Good morning, students. This exercise will discuss about question number 10. First, you see the diagram. The diagram is a rectangle A, B, C, D. A, B, C, D is a rectangle or parallelogram. A, B, C, D is a parallelogram or rectangle. A, B, C, D is a so question. A, B, C, D is a rectangle. ABCD is a rectangle. Okay. Next, EFGH. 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 EFGH is a parallelogram. Using this measurement given in the figure, what is the length of D? D order length evlo the D order length of the segment that is perpendicular to HE. D edhukku perpendicular a irukna HE ku inda HE ku GF ku perpendicular. HE and FG is a perpendicular appdi solranga. Okay, so idhukku proof in the figure. Appa ABCD enna nu solirukanga nam illa ABCD the solution given ABCD is a rectangle. ABCD is a rectangle and so in the diagram interior la EFGH is a parallelogram. EFGH is a parallelogram. So in the EFGH is a parallelogram. So in a right angle triangle. So or a right angle triangle namasa pannala. So in a right angle triangle na. In the right angle, in the right triangle, AEH eduthukom. So any triangle eduthukalam. So nam AEH eduthukrom. AEH. The A, E, A, E, H in the triangle. Okay. In the triangle, let's go. A, E, H in the triangle. Let's go. So, A, E, H in the triangle. A, E, H in the triangle. So, this is a right angle triangle. That's not a hypotenuse. So, A, E, H triangle. HE is hypotenuse. HE is equal to square root of the other two sides. Other sides are AH. AH square plus AE square. AH square plus AE square. So, the values in diagram, you see the diagram. AH is 3. 3 square. AE is 4. 4 square. So square panna 3 3 sa 9 plus 4 4 sa 16. That is equal to square root of 25. But square root of 25 na. So take the square root. HE is equal to square root of 25 is 5. Appa HE oda length HE is equal to 5. The same, therefore, GF equal to 5. Both are opposite sides of the parallelogram. What reason? HE and GF are opposite sides of
opposite sides of a parallelogram. Opposite sides of a parallelogram. So diagram paarpa. So idella opposite sides na GF ngra side on. The GF. GF ngra side on. AC ngra side on. Opposite sides of a parallelogram. So idoda length appa idu 5 a irundhuchuna. இந்த லெந்தும் 5 தான் இதுவும் 5 ஃபுல் லெந்துமே 5 ஓகே இப்போ இது 5 ஆ இருக்கும் அப்படிங்கறத மீன் GF and HS is both are opposite sides நெக்ஸ்ட் ஒரு ட்ரையாங்கிள் எடுத்துக்கோங்க நெக்ஸ்ட் ட்ரையாங்கிள் நெக்ஸ்ட் ட்ரையாங்கிள் FG वैल्यूसा 3 4 5 ओके सैड 3 इन सैड 4 इन सैड 5 GC is equal to 4 already. So next, in the diagram la AB length paapa. On the triangle vachi AB length evalon paakna. AB length AB is equal to full length of the rectangle. AB oda length paathina oru side pa AB eppadi eludalana AE plus EB nu eludalam. So on the diagram la AE ingirade 4 EB ingirade 6 appo AB ingirade 10 BAB ingirade 10 a irundhuchuna AB ingirade 10 a irundhuchuna that is equal to CD also 10 CD ingirade 10 da ena opposite sides of a parallelogram both are opposite sides equal ஆப்போசிட் சைடுஸ் ஈக்குவலா இருந்துச்சுன்னா இந்த போத் பேரலலோகிராமோட லெந்த் வந்து 10 ஆ இருக்கும் சோ இதில இருந்து என்ன ஃபைண்ட் பண்ணலாம்னா டிஜி ஃபைண்ட் அவுட் பண்ணனும் டிஜிங்கற சைடு ஃபைண்ட் அவுட் பண்ணனும் டிஜி டிஜி இஸ் ஈக்குவல் டு ஃபுல் லெந்த் சிடி மைனஸ் சிஜி சோ இது ஆல்ரெடி ஃபைண்ட் அவுட் பண்ணிருக்கோம் ஜிசிங்கறது சோ டயகிராம்ல சி இஸ் தி டயகிராம் சிஜிங்கிறது 4 தி சிடிங்கிறது 10 சிஜிங்கிறது 4 ஓ டிஜிங்கிறது 6 டிஜி இஸ் ஈக்குவல் டு 6 சோ நமக்கு ஏரியா ஆஃப் தி பாரலலோகிராம் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணனும் இப்போ ஏரியா ஆஃப் தி பாரலலோகிராம் இப்போ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண எல்லா வேல்யூஸ்மே எடுத்துக்குவோம் சோ தி டிஜிங்கிறது அப்ப எவ்வளவு டிஜி இஸ் ஈக்குவல் டு teaching at the we already given 6 correct or okay teaching at the 6 the area of triangle the 4 epdi kondu varlana gc ingirade now we are triangle இந்த ட்ரையாங்கிள் இந்த ட்ரையாங்கிள் FCG GC ங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லிருக்கோம் GC is equal to root of GF square minus FC square இந்த டயகிராம்ல இந்த C GF squareங்கிறது 5 square 5 square minus 3 square The square root of 25 minus 9 appa root 16 appa root 16 na gc is equal to square root of 16 4 so already given so see the diagram 4 ngirathu and the diagram la irukku okay
இப்போ நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணோம், இது வரைக்கும் உள்ள ஏரியா ஃபுல்லா ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள், ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் AEH பிளஸ் ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள், ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் BE ஆஃப், ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் BE ஆஃப் பிளஸ் ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் FGG பிளஸ் ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள், ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் HDG. அதாவது எல்லா அவுட்டர் ட்ரையாங்கிளோட ஸோ எல்லா ஷேஃபுமே ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ எல்லாமே நமக்கு ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள்ங்கிறது ஹாஃப் BH தான். ஸோ அந்த ஃபார்முலா ப்ராஜெக்ட் இதை அப்ளை பண்ணினா இந்த வேல்யூஸ் ஹாஃப் இன்டு ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் AEH-க்கு ஒரு ஒரு சைடு 3, இன்னொரு சைடு 4 பிளஸ் ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் பேஸ் 6 ஹைட் 5 பிளஸ் ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் பேஸ் 3 ஹைட் 4 பிளஸ் ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் பேஸ் 5 ஹைட் 6. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோ. ஓகே, இதை இது பண்ணினா 3/2 இது B/2 பிளஸ் 3 4 12. ஸோ இந்த 2 எடுத்து கட் பண்ணிக்கலாம் மல்டிப்ளிகேஷனு. ஸோ 1 2 2 2 2 4 1 2 2 3 2 6 1 2 2 2 2 4 1 2 2 3 2 6. ஸோ இதில் வேல்யூஸ் 3 2 6 பிளஸ் 3 5 15 பிளஸ் 3 2 6 பிளஸ் 3 5 5 3 15. ஸோ எல்லாமே ஆட் பண்ணுன்னா 15 + 6 21 இங்கே ஒரு 21 நமக்கு 42 வரும், மொத்தம் டோட்டல் 42. அப்போ ஏரியா ஆஃப் த 4 ட்ரையாங்கிள்ஸ், ஏரியா ஆஃப் த 4 ட்ரையாங்கிள்ஸ், ஏரியா ஆஃப் 4 ட்ரையாங்கிள்ஸ், ஏரியா ஆஃப் 4 ட்ரையாங்கிள்ஸ் இஸ் ஈக்குவல் டு 42. ஸோ இதுலேருந்து ஏரியா ஆஃப் த பேரலலகிராம் ஃபைண்ட் அவுட் பண்ணும். ஏரியா ஆஃப் த பேரலலகிராம், ஏரியா ஆஃப் த பேரலலகிராம் ஏரியா ஆஃப் த பேரலலகிராம் இஸ் ஈக்குவல் டு ஏரியா ஆஃப் த ரெக்டாங்கிள், ஏரியா த ரெக்டாங்கிள், ஏரியா ஆஃப் த ரெக்டாங்கிள் ABCD அவுட்டர் ட்ரையாங்கிள், அவுட்டர் ரெக்டாங்கிள், அவுட்டர் அவுட்டர் டயக்ராம் மைனஸ் ஏரியா ஆஃப் 4 ட்ரையாங்கிள்ஸ், ஏரியா ஆஃப் 4 ட்ரையாங்கிள்ஸ். ஸோ அப்போ ஏரியா ஆஃப் த ரெக்டாங்கிள் மட்டும் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஸோ இதோட வேல்யூஸ் அப்படி எழுதிக்கலாம். ஏரியா ஆஃப் த ரெக்டாங்கிளுக்கு பேஸ் என்ன, நமக்கு பேஸ் 10 இன்ட் ஹைட்டு 8. ஸோ மைனஸ் ஏரியா ஆஃப் த 4 ட்ரையாங்கிள் இப்போ தான் ஃபைண்ட் அவுட் பண்ணோம், 42. ஸோ 10 8 80 - 42. ஸோ 80 42 லெஸ் பண்ணினா 38 கிடைக்கும். நமக்கு ஃபார்முலா ஏரியா ஆஃப் த பேரலலகிராம் பேஸ் இன்ட்டு பேஸ் இன்ட்டு ஹைட்டு ஈக்குவல் டு 38. ஸோ இதில் நமக்கு பேஸ் 5 தெரியும், பேஸு இதில் பேஸ் 5. இப்போ 5 × H இஸ் ஈக்குவல் டு 38. அப்போ H இஸ் ஈக்குவல் டு 38/5. அப்போ 38 டிவைட் பண்ணுவோம். ஸோ
7 5s are 35, remaining 3, 1 point, 30, 6 5s are 30. அப்ப height is equal to 7.6. இந்த ஹைட்டுங்கிறது தான் நம்மளுடைய லென்த் ஆஃப் டி. இப்போ லென்த் ஆஃப் டி இஸ் ஈக்குவல் டு 7.6. இதோட சம்ல லென்த் 7.6. அப்ப ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் டயக்ராம்ல அவுட்டர் ரெக்டாங்கிள் ஏபிசிடி, ஏபிசிடில இருந்து இந்த 4 ட்ரையாங்கிள்ஸ் லெஸ் பண்ணனா நமக்கு ரிமைனிங் பார்ட்ஸ் கிடைக்கும். அந்த ரிமைனிங் பார்ட்ஸ் தான் நமக்கு டயகனல் வந்து 7.6. ஸோ டி இஸ் ஈக்குவல் டு 7.6 கிடைக்கும். ஓகே, ஸோ இதோட இந்த 10th சம் ஓவர். லெவன்த் சம் இன் ஏ பேரலலோகிராம் ஏபிசிடி ஆஃப் த அக்கம்பெனிங் டயக்ராம் த லைன் டிபி, இந்த லைன் டிபி இஸ் ஆன் பைசெக்டிங். டிபிங்கிற லைன் எதை பைசெக்ட் பண்ணுதுன்னா பிசிங்கிறத ட்ரை பண்ணு, பிசிங்கிற சைடை கட் பண்ணுது. எந்த இடத்துல அப்படின்னா என்ங்கிற இடத்துல. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு மீட்டிங் அட்டு ஏபி, ஏபி ஏபிங்கிற இடத்துல மீட் பண்ணுது. ஸோ ஏபி எக்ஸ்டெண்டட் அட்டு பி, ஏபி எக்ஸ்டெண்ட் பண்ணினா அது பிங்கிற இடத்துல போய் இன்டர்செக்ட் ஆகும். ஃப்ரம் வெர்டெக்ஸ் சி, சிங்கிற பாயிண்ட்டு, வெர்டெக்ஸ்னால் சி தான், இந்த பாயிண்ட் சி, லைன் சிக்யூ இஸ் ட்ரான். சிக்யூங்கிற லைனை ட்ரா பண்ணனா அது பைசெக்டிங் த சைட் ஆஃப் ஏடிங்கிற சைடை பைசெக்ட் பண்ணுது. ஸோ அட்டு எம்ங்கிற இடத்துல. ஓகே, இது மீட்டிங் ஆஃப் ஏபி, ஏபி எக்ஸ்டெண்ட் பண்ணனாலும் இதே டயக்ராம் கியூங்கிற இடத்துல முடியும். ஓகே, அப்போ த லைன்ஸ் டிபி அண்ட் சிக்யூ மீட் அட்டு ஓ, ரெண்டு லைனும் மீட் பண்ணுற இடம் எந்த இடம்னா ஓங்கிற இடத்துல. ஸோ தட் த ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் கியூபிஓ இஸ் கியூபிஓங்கிற ட்ரையாங்கிளோட ஏரியா வந்து என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணோம்னா 9/8 ஆஃப் த ஏரியா ஆஃப் த பேரலலோகிராம் ஏபிசிடிங்கிறத ப்ரூஃப் பண்ணணும். ஓகே, ஸோ அப்போ இதுக்கு ஒரு நம்ம ஃபஸ்ட்டு டயக்ராமுக்கு ஸோ நம்ம ஒரு வெர்டிக்கல் லைன் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் எம்மு என்னையும் ஜாயின் பண்ணிக்குவோம், எம்மு என்னை ஜாயின் பண்ணிக்குவோம், ஏன்னா அது ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும். அடுத்து ஓலேருந்து ஒரு பெர்பெண்டிகுலர் லைன் ட்ரா பண்ணிக்கலாம், ஓலேருந்து பெர்பெண்டிகுலர் லைன். ஸோ இதுக்கு ஒரு நேமு தி எக்ஸு, இந்த மிட் பண்ணுற பாயிண்ட் எக்ஸு. இப்போ இந்த இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படின்னா இது ஒய். ஸோ இது கண்டிப்பாக பெர்பெண்டிகுலர் தான். ஓகே, ஸோ இதோட டைரக்ஷன் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோம். ஓகே, ஸோ இந்த எல்லாத்துக்கும் மிட் பாயிண்ட் நம்ம இன்டர்செக்டிங் பாயிண்ட்டு ஓ தான். ஸோ இப்போ என்ன ரைட் பண்ணமோ ஸோ அது அப்படியே வேர்டிங்ஸ் எழுதிப்போம். ட்ரா OX perpendicular to QP, QP க்கு பர்பண்டிகுலர். ஓகே, QP க்கு பர்பண்டிகுலர். ஸோ இந்த ட்ரையாங்கிள் ADP, ADPங்கிற ட்ரையாங்கிள் எடுத்துக்கோம். ADPங்கிற ட்ரையாங்கிள் எங்கன்னா இந்த டயக்ராம் பாரு, ADP இந்த ட்ரையாங்கிள், இந்த ட்ரையாங்கிள்னா ADP. இந்த ட்ரையாங்கிள், ட்ரையாங்கிள் ADPல, இந்த ட்ரையாங்கிள் ADP, இந்த ட்ரையாங்கிள் ADPல. ஸோ எம்என்ங்கிறது எதோட ஹாஃப் அப்படின்னா எம்என்கோட லென்த்து, எம்என்னோட லென்த்து ஹாஃப் ஏபி அப்படின்னு அர்த்தம்.
M என்கிறது லெந்த் ABங்கிற சைடுக்கு ஹாஃப் அப்படின்னு அர்த்தம், ஹாஃப் AP அப்படின்னு அர்த்தம். ஸோ இதே தான் சேம் இன் ட்ரையாங்கிள் BCQ. இந்த BCQங்கிற ட்ரையாங்கிள் எடுத்துக்கோங்க, BCQங்கிற ட்ரையாங்கிள் இது BCQ, இந்த சைடு BCQ, BCQங்கிற ட்ரையாங்கிள், BCQங்கிற ட்ரையாங்கிள் ஹாஃப் MN-க்கு எடுக்கும்போது எப்படி எழுதலாம் அப்படின்னு, MN ஈக்குவல் டு ஹாஃப், அந்த சைடு எழுதும்போது நம்ம ஏபின்னு எழுதுறோம், ஸோ இந்த சைடு எழுதும்போது கியூபி, இது கியூபி, கியூபி. ஓகே, MN ஈக்குவல் டு ஹாஃப் கியூபி அப்படின்னு இருக்கும். ஸோ அப்போ இதோட லென்த் டோட்டல் நமக்கு பார்த்தோன்னா, ஸோ எதெல்லாம் பிரிச்சிடலாம் அதில் அப்படின்னா, ஏபிங்கிறதும் டிஸ்டன்ஸ், ஏபியும் பிக்யூவும் சேம் டிஸ்டன்ஸ், ஏபியும் பிக்யூவும் சேம் டிஸ்டன்ஸ். ஆர் இது எப்படி இருந்தலாம், ஆர் ஏபி எப்படி இருந்தாங்கன்னா ஏபி பிளஸ் பிபின்னு எழுதலாம், ஏபி பிளஸ் பிபி, ஆர் ஏபி பிளஸ் கியூஏன்னு கூட எழுதிக்கலாம், போத் ஆர் ஈக்குவல் டிஸ்டன்ஸ், போத் ஆர் ஈக்குவல் டிஸ்டன்ஸ். ஸோ இந்த டயக்ராம் பொறுத்த வரைக்கும் அப்புறம் பிபி டிஸ்டன்ஸ், பிபி டிஸ்டன்ஸ் இஸ் ஈக்குவல் டு கியூஏன்னு இருக்கும், பிபி டிஸ்டன்ஸ் இஸ் ஈக்குவல் டு கியூஇ, பிபி டிஸ்டன்ஸிங் இந்த டிஸ்டன்ஸு, கியூபி டிஸ்டன்ஸு இந்த டிஸ்டன்ஸ் எல்லாமே சேம், ஏபி டிஸ்டன்ஸ் எல்லாமே சேம். அப்போ கியூஏ என்ன லென்த்தோ அதே லென்த்து தான் ஏபியும் அதே லென்த்து தான் பிக்கும். அப்போ த்ரீ சைட்ஸாக இருக்கும் இந்த டோட்டல் லென்த்து, நமக்கு த்ரீ சைட்ஸ் ஈக்குவல் அப்படிங்கிறது தான். தேர்ஃபோர் ஸோ இந்த டயக்ராமில் அப்போ நம்ம எதெல்லாம் ஈக்குவல் சைட்ஸு, QA, AB, QA, AB, BP, எல்லாமே சேம். அப்போ இது ஃபுல் லென்த் நம்ம ஃபுல் லென்த்து கியூபின்னு எடுத்துட்டோம்னா, கியூபிங்கிறது டோட்டல் லென்த்து. அப்போ இது எப்படி எழுதலாம், QA பிளஸ் AB பிளஸ் BBன்னு எழுதலாம். ஓகே, ஸோ கியூபிங்கிறது இந்த டயக்ராமோட ஃபுல் லென்த்து. ஸோ இதுலேருந்து இந்த டயக்ராமோட ஃபுல் லென்த்து, இப்போ இதில் இந்த டிஸ்டன்ஸு, இது வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸு, இந்த டிஸ்டன்ஸு, இந்த டிஸ்டன்ஸு எல்லாமே சேம் அப்படிங்கிறாங்க. ஓகே, இது என்ன டிஸ்டன்ஸோ அதே தான் இந்த டிஸ்டன்ஸு, இது த்ரீ டைம்ஸ் வருதப்போ. ஸோ அதனால் இந்த டயக்ராம் எப்படி எழுதிக்கலாம், கியூபிங்கிறது டோட்டல் லென்த்து, கியூபிஸ் ஈக்குவல் டு கியூஏங்கிறது சேம் லெட்டர் எழுதிக்குவோம், கியூஏ ஏபின்னு எடுத்துக்கலாம், ஏபி இங்கே ஆல்ரெடி ஏபி பிளஸ் பிபி. ஸோ இதுக்கு என்ன கண்டிஷன்னா, கியூஏயும் ஏபி தான், பிபியும் ஏபின்னு எடுத்துக்கலாம், சேம் லெட்டர், டிஸ்டன்ஸ் சேம் தானே. ஸோ அதனால் கியூபிஸ் ஈக்குவல் டு ஃபுல் லென்த்து, கியூபிஸ் ஈக்குவல் டு த்ரீ டைம்ஸ் ஏபின்னு எடுத்துக்கலாம், கியூபிஸ் ஈக்குவல் டு த்ரீ டைம்ஸ் ஏபி. ஸோ என் ட்ரையாங்கிள் இதை வந்து நம்ம பேஸாக வச்சுட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் பண்ணிங்கன்னா, என் ட்ரையாங்கிள் ஓக்யூபி, ஓக்யூபி இந்த ட்ரையாங்கிள் ஓக்யூபி இந்த ட்ரையாங்கிள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ட்ரையாங்கிளுக்கு வேல்யூ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோன்னா, ஸோ அதுதான் நம்முடைய ஆன்சராக வரும் இந்த ட்ரையாங்கிளுக்கு. அப்போ இந்த ட்ரையாங்கிளுக்கு ஹைட் என்னன்னு தெரியும், பேஸ் என்னன்னு தெரியும், நம்ம ஹைட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டே வர வேண்டியதான். ஓகே, ஸோ அப்போ இது ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள், ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள், ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் ஓக்யூபி,
ஓ கியூபிங்கிறதுக்கு பேஸ் கியூபிங்கிறது பேஸ் ஹைட்டுங்கிறது ox ஹைட்டுங்கிறது ox சோ இதுல ஹாஃப் கியூபிங்கிறது இப்ப தான் ஃபைண்ட் பண்ணா qb is equal to 3 times ab னு அர்த்தம் 3 times ab into ox so next the ox diagram la ox diagram la ox idu o idu x okay ox epdi edalana oy oy plus xy nu edikalam thana so idha separate panikkom ba half into half into half into 3ab into ox epdi edikalana oy plus yx oy plus yx nu edikalam so appo idu 3 by 2 ab nu vandru 3 by 2 ab into the ab ya full away multiply பண்ணிரலாம் so இது தனியா multiply பண்ணிட்டனா 3ab into oy plus 3 by 2 ab into yx yx னு வரும் okay so ne already theriyum 3 by 2 ab epdi edalana mn nu edikalam mn into oy epdi edichukom oy mn into oy plus 3 by 2 ab into yx illana xy yx or xy so 3 by 2 mn 3 by 2 mn y so epdi edikana idu 3 by 2 base into height thana so idu indu triangle idu or triangle so indu triangle area of 3 by 2 mn into ny ingiradhu or parallelogram so adu triangle form pannumbodhu area of triangle OMN area of triangle OMN அதே மாதிரி அந்த சைடு 3 by 2 area of AB into XY எப்படி இருக்கலாம்னா area of triangle BNM area of triangle BNM சோ இதுல 3 காமன் எடுத்துட்டேனா area of triangle 3 by 2 into half the net so idla 3 by 2 into half area of triangle epdi maarina rectangle maarina mn cd mn cd plus 3 by 2 into half area of m triangle bnm எப்படி மாத்தி எழுதலாம்னா half into area of the parallelogram abcd area of the parallelogram abcd so இது ரெண்டா பிரிஞ்சிரும் okay so இது ரெண்டுமே சேம் பேஸ் இருக்கறனால எப்படி எடுக்கலாம்னா 3 by ரெண்டுமே 4 காமனா இருக்கு 3 by 4 ஆஃப் ஸோ ஏரியா ஆஃப் எம்என்சிடி எப்படி எடுக்கலாம்னா ஹாஃப் ஏரியா ஆஃப் ஏபிசிடி ப்ளஸ் இங்கே ஒரு 3 by 4 காமன் ஸோ 3 by 4 ஏரியா ஆஃப் ஏபிசிடி
so rendu me both are same da okay so idu eppadi edukalam multiply panumbodhu idu 3 by 8 into area of abcd plus adhu or 3 by 4 appo 3 by 4 area of abcd so total la paatha 3 by 2 anga or 3 by 4 irukku okay 3 by 2 3 by 8 plus 3 by 4 so rendukum common area of rectangle abcd nu artham okay so inga lcm eduthutana both ku lcm vandu 8 eduthukom 8 eduthina idu 3 multiply and divide by 2 2 3 sa 6 into area of abcd so 3 by 2 na panna 3 plus 6 9 appo 9 by 8 of 9 by 8 of area of abcd so nammude question area of triangle occupic area of triangle OQB area of triangle OQB 9 times area of triangle rectangle ABCD னு கிடைச்சிருச்சு சரியா இதோட சம் முடிச்சு பாப்போம் area of OQB ங்கறது area of OQB area of OQB ங்கறது ABCD னு மாறிச்சு ஓகே இப்ப இந்த பேஸ கட் பண்ணி இது பண்ணா நமக்கு ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள் கிடைச்சது ஓகே 9 by 8 ஆஃப் ஏரியா ஆஃப் பாரலலோகிராம் ABCD னு கிடைச்சது ஓகே சோ இதோட இந்த எக்சர்சைஸ் ஓவர் थैंक यू स्टूडेंट्स